உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ஹேர் ட்ரையர் மாடல் இருக்குன்றத பார்க்கலாம். ஹேர் ட்ரையர் கண்டிப்பா குயிக்கா நம்மளுடைய ஹேரை ட்ரை பண்றதுக்காகவும் அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். ஸோ இது மூலமா ஹெல்த் வைஸ்லயும் பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய ஹேர்லயும் அதிகப்படியான பெனிஃபிட்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் ஒரு ஹேர் ட்ரையர் நம்ம சூஸ் பண்றதுக்கான காரணம் நம்மளுடைய தலையை சீக்கிரமா காய வைக்கிறதுக்காகவும், அடுத்தது ஸ்டிக் ஆகாம இருக்கிறதுக்காகவும், நம்மளது ஷைனிங் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்காகவும், இது மூலமா ஹெடேக் ஆர் பாடி பெயின் ஆர் சம் அதர் பெயின்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுடைய டோட்டல் ஆஃப் ஹியூமன் பாடியில இல்லாம இருக்கிறதுக்காகவும் நம்ம ஹேர் ட்ரைஸ் யூஸ் பண்றோம். குயிக்கா ஹேரை ட்ரை பண்றது மூலமா நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லயும் அதிகமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ஹேரை பிரிகாஷனா வச்சுக்கிறதுக்காகவும் நிறைய விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால நம்ம பெரும்பாலும் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்றது ரொம்பவே பெனிஃபிட் தான். ஒரு ஹேர் ட்ரையர் சூஸ் பண்றீங்க அப்படின்னாலே அதிகப்படியான வாட்ஸ் ரேஞ்ச் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் குயிக்கா நம்மளுடைய ஹேரை நம்ம ட்ரை பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது more than 1200 to 1400 வாட்ஸ்க்கு மேல இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன் ஆக்சுவலா. அண்ட் ஸ்பீட் செட்டிங்ஸ், ஃபேனுடைய ஸ்பீட் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஒவ்வொரு ப்ராடக்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ல எவ்வளோ வேணும் அண்ட் எவ்வளோ அஃபோர்ட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸும் இருக்கும். அதே மாதிரி 3 விதமான டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இது மூலமா ஹீட்டை பார்த்தீங்கன்னா ரைஸ் அப் பண்ணி நம்மளுடைய ஹேரை குயிக் ட்ரை பண்றதுக்கு நம்ம பயனுள்ள வகையில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கான்சென்ட்ரேட்டர் நாசல் கொடுத்துருப்பாங்க. இது மூலமா ரொம்பவே பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்ட்டா ஹேர் ட்ரை பண்றதுக்கு இந்த ஒரு நாசல் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன்ஸ் கண்டிப்பா இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. கூல் ஷாட் பட்டன்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா, இமிடியேட்டா பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஹாட்டான ஹேரை கூல் பண்றதுக்கான ஆப்ஷன் அண்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கான்றத ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது டீடைல்டா பாருங்க. அண்ட் ஒரு சில ப்ராடக்ட்ல ஃபோல்டபிள் ஹேண்டில்ஸ் கொடுத்திருப்பாங்க, ஒரு சில ப்ராடக்ட்ல நான் ஃபோல்டபிளா இருக்கும். ஸோ நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல வேணும் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணுங்க பார்த்து. 1400 வாட்டுக்கு மேல இருக்கக்கூடிய மோட்டார் மூலமா குயிக்கான ஏர் ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ட்ரையிங் நம்ம எதிர்பார்க்கலாம். 1.8 மீட்டர் அளவுல இருக்கக்கூடிய வயரோட லென்த் இருக்கான்னு பாருங்க. 360 அளவுல கூடிய ஸ்விவல் கார்டா வந்திருக்கா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. முக்கியமா ஆட்டோ ஷட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஹேர் ரைஸ்ல வருதான்றத பார்க்கணும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படினாலே ஆட்டோமேட்டிக்கா மோட்டார் ஃபால்ட் ஆகிறதுக்கும் நம்மளுடைய ஹேர் டேமேஜ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஸோ அதனால ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது டீடைலா பார்த்துக்கோங்க. அண்ட் வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 1 இயர் மாதிரியான வாரண்டியை கண்டிப்பா கிளைம் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது மூலமா ஒரு நல்ல ப்ராடக்ட்டை உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஹேர் ட்ரையர் மாடல் என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல பெலூர் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் 1600 வாட் டிசி மோட்டார் ஹேர் ட்ரையர் மாடலா வருது. டெலிவரிங் ஏ ஹை குவாலிட்டி ப்ளோ ட்ரை, சேஃப் அண்ட் டிராவல் ஃப்ரெண்ட்லி ட்ரையர்ஸா கொண்டு வந்திருக்காங்க. எஃபர்ட்லெஸ் ப்ளூ ட்ரைங் ட்ரையர் மாடலாவும் வந்திருக்கு. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹888 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1262 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல மாஃபி ரிச்சர்ட் ஹேர் ட்ரையர்ஸ் பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் 1200 வாட் ஸ்டைலிஷ் ஹேர் ட்ரையர் மாடல். 2 ஸ்பீட் ஹீட் செட்டிங்ஸ் டு கண்ட்ரோல் த ஏர் ஃப்ளோ, மெயின்டைன் மாய்ஸ்சர் இன் யுவர் ஹேர். ப்ராடக்ட் இஸ் லைட் வெயிட் அண்ட் டிராவல் ஃப்ரெண்ட்லியா கொண்டு வந்திருக்காங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹897 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 62 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல சிஸ்கா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ட்ரெண்ட் செட்டர் 1200 வாட் ஹேர் ட்ரையர் மாடல், built with heat balance technology, 2 speed heat setting with cool hair function, big win inlet reduce hair spill ஓட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹899 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 166 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பிலிப்ஸ் ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். To flexible setting hair dryer model, narrow concentrator for focused airflow, thermo product temperature setting, compact design for easy handling காக வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹845 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 80,671 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல VGR ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் 1200 வாட்ஸ் மாடல், 2 ஸ்பீட் செட்டிங் வித் ஸ்டைல் ஏர் கன்சென்ட்ரேட்டரோட வருது. ஓவர் ஹீட்டிங் ப்ரொடெக்ஷன் அண்ட் ஹேங்கிங் லூப் கொடுத்திருக்காங்க. 1.8 மீட்டர் எக்ஸ்ட்ரா டியூரபிள் லாங் கார்டோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $800 சேல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 5 verified reviews இருக்கு. Third பிளேஸ்ல Viga ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 1400 வாட்ஸ் ஃபோல்டபிள் ஹேர் ட்ரையர் மாடல், கூல் ஷாட் பட்டன், 3 ஹீட் ஸ்பீட் செட்டிங்ஸோட வருது. லோ மீடியம் ஹை ஆப்ஷன்ல கொடுத்திருக்காங்க. ஆட்டோ கட் ஆஃப் ஃபீச்சரும் நான் ஸ்லிப் கிரிப் ஹேண்டில்ஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் $936 செட் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 217 verified reviews இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல சோபா ஹேர் ட்ரையர்ஸ் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட்ஸ் ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர், பட்டன் டு சேஞ்ச் பிட்வீன் ஹாட் அண்ட் கோல்ட், 3 ஹீட் செட்டிங் அண்ட் 2 ஸ்பீட் செட்டிங்ஸோட வருது. ஸ்பாக்கல் ரப்பர் கேபிள் ப்ரொடெக்டர் டியூரபிள் கேபிளா தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $952 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 17,990 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹேக்ரோ ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். பிரீமியம் ஹேர் ட்ரையர் வித் 1400 வாட்ஸ் மோட்டார் கொடுத்திருக்காங்க. 3 டெம்பரேச்சர் செட்டிங் அண்ட் கூல் ஷாட் பட்டன் இருக்கு. ஹனிகாம் ஏர் இன்லெட் ஃபார் பெட்டர் ஏர் ஃப்ளோக்காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஆட்டோ ஷட் ஆஃப் ஃபங்க்ஷன் ஃபார் ஓவர் ஹீட்டிங் ப்ரொடெக்ஷன்ஸ்க்காக வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $986 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 4667 verified reviews இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த ஹேர் ட்ரையர்ஸ் எல்லாத்தையும் அமேசான் அண்ட் பிளிப்கார்ட்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபோர்ஸ் கமெண்ட்ல பின் பண்றேன். பட் அமேசான்ல இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் பிளிப்கார்ட்ல சிலது இருக்காது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா பெஸ்டா செல்லக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பாருங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். ஆண்டல் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.